அன்பென்றால் சாயி, அருள் என்றால் சாயி, எல்லாமே சாயிராம். என் அன்பின் பிரியமே, நீயாக என்னை தேடி வந்தாய் என்று நினைத்தாயா? எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி நீ நின்றபோது, நான் இருக்கிறேன் என்று குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரிது. உனது மூதாதையர்கள் மற்றும் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னை தேடி வந்தேன். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கையில் நீ எதற்கும் கலங்கக்கூடாது. வேண்டியதை நான் செய்வேன். என் பிள்ளையின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த என் புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எரியவிட மாட்டேன். இந்த சாயின் கஜானாவில் உன்னை கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். என் செல்ல பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாமல் பொறுமையுடன் அமைதியாக இருந்தாயல்லவா? உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்றும் கண்ணீர் வரும். மகளே, கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு நன்றாக கேட்கிறது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ பெற்ற விருதுகள் நாளைய வெற்றியின் உரங்களாகும். உன்னுடனே இருந்து உன்னை காக்கவே இந்த சாயப்பா வந்துள்ளேன். நடந்தவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப எண்ணிக்கொண்டு மனதை ரணப்படுத்தி கொண்டு உறக்கம் வராமல் தவிக்காதே. இன்றே இந்நொடியே எல்லா கஷ்டங்களையும் எல்லா வேதனைகளையும் வழிகளையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு லேசான மனதுடன் நிம்மதியாக உறங்கச் செல். இந்த இரவு முழுவதும் நான் உனக்காக விழித்திருப்பேன். உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களுக்கு நிரந்தர தீர்வொன்றை கண்டுபிடிப்பேன். உன் எல்லா பிரச்சனைகளையும் என்னிடம் மனம் விட்டு கூறிவிட்டு நிம்மதியாக நீ உறங்கச் செல். விடிவதற்குள் நான் அனைத்து பாதைகளையும் சீராக்கிவிட்டு நீ கண்விழிக்கும் போது உனக்கான ஒரு தீர்வை உன் கண்முன்னே நான் தருவிப்பேன். உன் சிக்கல்களுக்கான தீர்வை உன் மனதிலேயே உதிக்க வைப்பேன். இன்று என் மடியில் தலை வைத்து இனிய இரவாக உறங்கு. விடியும் காலை உனக்கானது. நான் இருக்க பயமேன். சாயென்றால் அன்பு, சாயென்றால் தெம்பு, எப்போதும் சாயிரா.